வெல்கம் டு கேரல்ஸ் குக்ஸ் அண்ட் கிராஃப்ட்ஸ். எங்கள் சேனலுக்கு நீங்கள் புதுசாக இருந்தால் எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இன்றைக்கி நம்ம ரொம்ப டேஸ்டியான ரொம்பவும் ஈஸியாக செய்யக்கூடிய பப்பாளி பழ ஹல்வா எப்படி பண்ணுறது நம்ம பார்க்கலாம். இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ் என்னென்னு ஃபஸ்ட்டு பார்த்துடலாம். நான் இன்றைக்கி இந்த பப்பாளியில் ஒரு பாதி மட்டும் கட் பண்ணி அதை தான் செய்ய போகிறேன். அந்த பாதி பப்பாளியை தோலெல்லாம் நீக்கிட்டு விதை இல்லாமல் நல்லா குட்டி குட்டியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க இந்த மாதிரி. அப்புறம் ஒரு கப் சுகர், நெய் ஒரு 2 ஸ்பூன் போதும். பாதாம் பருப்பு இல்லாட்டா முந்திரி பருப்பு எதனாலும் நீங்கள் எடுத்துக்கலாம். இப்போது இது எப்படி செய்கிறதுன்னு நம்ம பார்க்கலாம். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க அந்த பப்பாளி பழத்தை எல்லாத்தையும் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போது எல்லாத்தையும் ஆட் பண்ணியாச்சு. இப்போது இதை நல்ல ஒரு பேஸ்ட் மாதிரி அரைச்சி எடுத்துக்கலாம். இது மாதிரி நல்ல ஒரு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போது நம்ம அல்வா செய்கிறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிடலாம். ஒரு கடாய் எடுத்துக்கோங்க. கடாய் ஹீட் ஆனதுக்கப்புறமா இதில் ஒரு 1.5 டேபிள் ஸ்பூன் நெய் ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்ப நெய் சேர்க்கணுன்ற அவசியம் இல்லை. இப்போது நெய் ஹீட் ஆனதும் நம்ம அரைச்சி வச்சுருக்க அந்த பப்பாளி பழத்தை இதோட ஆட் பண்ணிக்கலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இதை ஒரு மூடி போட்டு ஒரு 2 நிமிஷம் மூடி வச்சிடலாம். இப்போ 2 நிமிஷம் ஆகிட்டு. இப்போ அதை பார்த்தாலே உங்களுக்கு தெரியும் கொஞ்சம் நல்லா ட்ரை ஆகி வந்திருக்கு. இன்னும் கூட கொஞ்சம் திக்கானதுக்கப்புறமா நம்ம இதில் சுகர் ஆட் பண்ணிக்கலாம். இப்போது நல்லா திக்காகி வந்துட்டு இந்த நேரத்தில் நம்ம எடுத்து வச்சுருக்க சுகரை ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஒரு 4 ஸ்பூன் சுகர் ஆட் பண்ணியிருக்கேன். இப்போது அதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டே இருங்க. நல்லா கிண்டிகிட்டே இருக்கணும். இப்போது நம்மளுக்கு நல்லா இந்த அல்வா பதம் வர ஆரம்பிச்சிட்டு இப்போது நம்ம ஒரு 1/2 டேபிள் ஸ்பூன் மட்டும் நெய் இதில் ஆட் பண்ணிக்கலாம். இதை இப்படி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கிட்டே இருங்க. இப்போது உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் இது நல்ல ஒரு அல்வா பதத்துக்கு வந்துட்டு. இதில் நீங்கள் வாசனைக்கு ஏலக்காய் தூள் ஆட் பண்ணணுன்னா ஆட் பண்ணிக்கலாம். நான் இன்றைக்கி ஆட் பண்ணல, இது ஆப்ஷனல் தான். இப்போது நம்ம எடுத்து வச்சுருக்க அந்த பாதாம் பருப்பை இதோட ஒன்றா ஆட் பண்ணிக்கலாம். நீங்கள் முந்திரி பருப்பு யூஸ் பண்ணனாலும் யூஸ் பண்ணலாம். முந்திரி பருப்பு போடுறதா இருந்தால் நீங்கள் அதை லேசாக நெய்யில் வறுத்துட்டு அதுக்கப்புறம் அதை ஆட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான், நம்மளோட அல்வா ரெடி ஆயிடுச்சு. நீங்கள் கேஸ் ஆஃப் பண்ணிக்கலாம். இதில் நம்ம எந்த ஃபுட் கலருமே யூஸ் பண்ணல. இது வந்து பப்பாளி பழத்தோட ஒரிஜினல் கலர் மட்டும் தான். இது ரொம்ப டேஸ்டியான ரெசிபி. கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ.